guys, welcome back to the channel and this is Robin. So guys, இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோடய பைக் இருக்கு இல்லையா, என்னோடய பைக் எடுத்து கிட்டத்தட்ட 4 years ஆகிடுச்சு. எவ்வளோ கிளாக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடோவில் 32,076 கரெக்டாக. ஸோ இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து கிளாக் பண்ணியிருக்கேன், நான் வண்டி ஓட்டியிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கியரை வந்து டெஸ்ட் பண்ண போகிறேன். பைக் எடுத்த புதுசில் இருந்த டாப் ஸ்பீடும் இப்போ இருக்கிற டாப் ஸ்பீடும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் இப்போ நான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடுக்கு போய்க்கிறேன். ஃபஸ்ட் கியர் தான் நம்ம செக்அப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் கியரில் வந்து எவ்வளோ டாப் போகுது வண்டி அப்படின்றது தான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகே, 0க்கு வந்துருச்சு, யாரும் இல்லை. ஸோ கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 48 தான் போகுது. ஆக்சுவலி வந்து 51 போகும் என் பைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கியரில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 48, 49, 50, 51 3 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ இது எதனாலன்னு தெரியல, பைக் ஓல்ட் ஆனதுனாலையா, அவர் வந்து கிளச் பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து புதுசாக போட்டிருக்கேன். ஸோ அந்த இஷ்யூவாக இருக்க வாய்ப்பு இல்லை. செயின்ஸ் ப்ராக்கெட்டும் புதுசு. ஸோ பைக் வந்து ஏஜ் ஆனதுனால வந்து இவ்வளோ ஸ்பீட் போகுதா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பைக்கில் ஃபஸ்ட்டு கியரோட டாப் ஸ்பீடு என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.